ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரைட் டெக் தமிழ். ஸோ நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு டிஸ்மேண்டில் அதாவது டிஸ்அசம்பிளி தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம எடுத்திருக்க லேப் பார்த்திங்க அப்படின்னா Lenovo B490 or E4325 அந்த மாதிரி சொல்லலாம். ஸோ இது ஒரு கவர்மெண்ட் லேப் தான். ஸோ இந்த லேப்பை எப்படி டிஸ்அசம்பிளி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ டிஸ்அசம்பிளி பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா எப்போதுமே ஒவ்வொரு விஷயத்தையும் பொறுமையாகவே பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு அந்த B490 அப்படிங்கிற ஸ்டிக்கரில் காட்டுறேன். ஸோ இது வந்து B490. ஸோ நீங்கள் நம்ம எடுத்துருக்கிறது இதில் 2 மாடல் இருக்குது, E4325, B490. ரெண்டுமே பார்த்திங்க அப்படின்னா சேம் தான், ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ டிஃப்ரென்ஸ் வந்து ரொம்ப பெருசான இருக்காது. ப்ராசரில் வேணால் டிஃப்ரெண்ட் ஆகும், மிச்சபடி அவுட்லுக் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு டிஸ்அசம்பிளியில் எப்போதுமே டிஸ்அசம்பிள் பண்ண வேண்டியது பேட்டரியை தான். ஸோ ஃபஸ்ட்டு பேட்டரியை ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஹார்ட் டிஸ்கோட அந்த பார்ட்டு தான். ஸோ எப்போதுமே ஹார்ட் டிஸ்க் பார்ட் வந்து தனியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த பார்ட்டை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஸோ அதை ரிமூவ் பண்ணிவிட்டு ஸோ நம்மளோட ஹார்ட் டிஸ்க்கு, ஸோ தென் ரேம் ரிமூவ் பண்ணிடுங்க. ஸோ ரொம்ப நாளாக அதிலே இருக்கும் போல் அதனால் கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. ஸோ ரேமை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஸோ டஸ்ட்டாகவும் இருக்குது. ஸோ ரொம்ப நாள் ரிமூவ் பண்ணாமல் இருந்திருக்கு. ஸோ ரேமை ரிமூவ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஒவ்வொரு ஸ்க்ரூவாக நம்ம எப்போதும் போல் ஒவ்வொரு ஸ்க்ரூவாக பொறுமையாகவே அன்ரிமூவ் பண்ணுங்கள். ஸோ ஹிஞ்ச் உடஞ்சிடாத அளவுக்கு பொறுமையாகவே பண்ணுங்கள், பயப்படாமல் பண்ணுங்கள், அது ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ நீங்கள் பயப்படாமல் பண்ணிங்க அப்படின்னாவே ஹிஞ்ச் எதுவுமே உடையாது, நீங்கள் ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ ஒவ்வொரு ஸ்க்ரூவையுமே பொறுமையாக ரிமூவ் பண்ணுங்கள். ஸோ வீடியோ நல்லா பார்த்துங்க. ஸோ ஸ்க்ரூஸ் எங்கெங்கே இருக்குது, எப்படி இருக்கும், ஸோ எல்லாம் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிமூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அது வந்து CD டிரைவ் பேனல் வந்து அதை ரிமூவ் பண்ணலாம். ஸோ ரிமூவ் பண்ணிவிட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு ஸ்க்ரூவையும் பொறுமையாக ரிமூவ் பண்ணுங்கள். எல்லா கார்னர்லேயும் இருக்க ஸ்க்ரூ எல்லாத்தையும் பொறுமையாக ரிமூவ் பண்ணுங்கள். ஒவ்வொரு ஸ்க்ரூவையும் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ வந்து திருப்பி அசம்பிள் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக ஸ்க்ரூஸ் எல்லாமே தேவைப்படும். ஸோ வந்து அதையும் கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்மளோட ப்ரைவேட் லேப் சர்வீஸ் வரும்போது கண்டிப்பாக அந்த லேபோட டிஸ்அசம்பிளி கண்டிப்பாக பண்ணலாம். ஸோ ஓகேங்களா. ஸோ லாக்டவுன் டயத்தில் மேக்ஸிமம் நம்மளோட வந்து கவர்மெண்ட் லேப் தான் அதிகமாக வருது சர்வீஸ்க்கு. மேக்ஸிமம் கவர்மெண்ட் லேப் தான் சர்வீஸ் அதிகமாக வரும். ஸோ ஏன்னா ஸ்டூடெண்ட் ஓரியன்டும் சரி, ஸோ நார்மல் பீப்புள்ஸும் சரி மேக்ஸிமம் கவர்மெண்ட் லேப் தான் யூஸ் பண்ணிக்கிருக்காங்க. அதிகமாக ப்ரைவேட் லேப் வந்து யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ வந்து ப்ரைவேட் லேப் தான் சர்வீஸ் கவர்மெண்ட் லேப் தான் அதிகமாக சர்வீஸ் வர்றதுனால பார்த்திங்க அப்படின்னா ஸோ நம்ம கவர்மெண்ட் லேபோட மேக்ஸிமம் அன்பாக்சிங் டிஸ்அசம்பிளி மேக்ஸிமம் பார்த்துடலாம். ஸோ ஸ்க்ரூஸ் கலட்டும் போது பொறுமையாகவே கலட்டுங்க. ஸோ இந்த டூலை பற்றியும் உங்களுக்கு தனியாக எக்ஸ்ப்ளனேஷன் போடுறேன். இந்த டூல் வந்து ஒரு டூல் இருந்தால் போதும். இதோட ப்ரைஸு ப்ளஸ்ஸு ஒவ்வொரு ஸ்க்ரூ ட்ரைவ்ஸோட இது எல்லாமே வந்து தனித்தனியாக நம்ம சொல்லலாம், ஒரு வீடியோவில் சொல்லலாம், தனித்தனியாக ஃபுல்லாகவே சொல்லலாம். ஸோ டீட்டெயில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் எல்லா ஸ்க்ரூஸும் வந்து விழுந்துருச்சு. ஸோ ஒவ்வொரு சில ஸ்க்ரூஸ் வந்து லைட்டாக உள்ளே இருக்கலாம். ஸோ அது எந்தெந்த ஸ்க்ரூ இருக்குங்கிறத ஒவ்வொரு இந்த ஸ்க்ரூ போடுற அந்த ஹோல்களையும் பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரியும். ஸோ ஏதாச்சும் ஒரு ஸ்க்ரூ அதில் இருந்துச்சு அப்படின்னா ஸோ அதை ரிமூவ் பண்ணிடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பேனலை ஓப்பன் பண்ணுங்கள் எப்போதுமே. ஸோ செக் பண்ணுங்கள், கண்டிப்பாக இருக்கும், இல்லாமல் இருக்காது. ஸோ ஒரு ஸ்க்ரூவையும் ரிமூவ் பண்ணுங்கள், பொறுமையாகவே பண்ணுங்கள். ஸோ நல்லா டைம் எடுத்து பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம டிஸ்அசம்பிளி பண்ணிட்டோம் அப்படின்னாவே போதும். ஸோ அசம்பிள் பண்ணும்போது உங்களுக்கு அதோட ஈஸியாக தான் இருக்கும். டிஸ்அசம்பிள் பண்ணிட்டீங்கன்னா அசம்பிள் பண்ணும்போது ஈஸியாக தான் இருக்கும். டிஸ்அசம்பிள் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து எந்தெந்த பார்ட் எங்கெங்கே இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்து மட்டும் கற்றுக்கிட்டிங்கனாவே போதும். ஸோ அதுக்கு உங்களுக்கு இல்லை நான் மறந்துடுவேன், சப்போஸ் இது எனக்கு ஞாபகம் வராமல் போச்சுன்னா திருப்பி என்னால் அசம்பிள் பண்ண முடியாமல் போயிடுமே அப்படிங்கிற ஒரு தாட் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், டிஸ்அசம்பிள் பண்ணும்போதே கரெக்டாக ஒரு டிஸ்அசம்பிள் பண்ணும்போது ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த பார்ட் இங்கே தான் வரும், இந்த பார்ட் இங்கே தான் வரும் அப்படிங்கிறத ஃபோட்டோவில் பார்த்தே நீங்கள் ஈஸியாக மாட்டலாம். சொல்கிறீங்க எதை கலெக்ட் பண்ணாலும் சரி, ஸோ ஒரு ஃபோனாக இருந்தாலும் சரி,
இல்லை லேபாக இருந்தாலும் சரி, இல்லை டிவியாக இருந்தாலும் சரி, எதை நீங்கள் ரிமூவ் பண்ணீங்க அப்படின்னாலும் ஸோ கற்றுக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கனால என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ திருப்பி நீங்கள் மாட்டும்போது எனக்கு இந்த பார்ட் எங்கே இருந்துச்சுன்னு தெரியலை அப்படிங்க யோசிச்சிங்கன்னா ஸோ அந்த ஃபோட்டோவை பார்த்தா போதும். ஸோ இந்த பொருள் இந்த பார்ட் வந்து இங்கே இருந்துச்சு ஸோ அப்படிங்கிற அந்த ஃபோட்டோவை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஈஸியாக அசம்பிள் பண்ணிடலாம். அதே மாதிரி ஸ்க்ரூ சம்டைம்ஸ் உங்களுக்கு வந்து ரொட்டேட் பண்ணும்போது மேலே உள்ள அந்த ஸ்க்ரூவோட ஹெட்டு, அந்த லாக் பண்ணுற ஹெட்டு வந்து இதுவானுச்சு, ஸோ நுணுங்குச்சு அல்லது தேய்மானம் அடைஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது அதை விட பெரிய அந்த ஸ்க்ரூ த்ரெட்டை, அந்த ஸ்க்ரூவோட ஹெட்டில் உள்ள பாயிண்ட்டை விட பெரிய ஸ்க்ரூ ட்ரைவர் அதை வச்சு ரிமூவ் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக வந்துடும். ஸோ சின்னதுக்கு உங்களுக்கு நுணுங்குச்சு அப்படின்னா பெருசு யூஸ் பண்ணிங்க, பெருசு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிமூவ் ஆயிரும். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பின்னாடி உள்ள ஸ்க்ரூஸ்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்லேயும் ஸ்க்ரூ வரும். ஏற்கனவே பார்த்த E4325 எப்படி ஃப்ரண்டில் ஸ்க்ரூ இருந்துச்சு கீபோர்டு அடியில், அதே மாதிரி ஸோ இங்கேயும் ஸ்க்ரூ வரும். ஸோ கொஞ்சம் ஹார்டாக இருக்குது கீபோர்டு பார்த்தீங்க அப்படின்னா, கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. ஸோ நீங்கள் பயப்படாமல் லைட்டாக எடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது. ஸோ வந்து என்ன ஆகிருக்கும் அப்படின்னா நல்லா லாக்காக இருக்கும். எந்த இடத்துலையும் ஸ்க்ரூ இருக்கான்னு பார்த்துக்கிங்க, அவரோட செக் பண்ணுறது தப்பு இல்லை. ஏதோ ஸ்க்ரூ வந்து நம்ம வந்து விட்டுட்டோமா, கீபோர்டோட ஸ்க்ரூ எதுவும் கலட்டாமல் விட்டுட்டோமா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுல தப்பே இல்லை. நம்ம ஒரு தடவைக்கு 2 தடவை செக் பண்ணுறதுல தப்பே இல்லை. ஸோ ஏன்னா கீபோர்டு அந்தளவுக்கு ஹார்டாக லாக் ஆகிருக்கு. ஸோ வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் மெல்ல அந்த ஹார்டர் பொசிஷனில் வந்து கொஞ்சம் லைட்டாக நம்பினிங்க வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அந்த சிப்பை ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு சிப்பை ரிமூவ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரியும். ஸோ உங்களுக்கு அந்த லெனோவா அப்படிங்கிற பார்ட்டுக்கிட்ட ஒரு ஸ்க்ரூ இருக்குது, ஸ்டிக்கரிங்கிட்ட ஒரு ஸ்க்ரூ இருக்குது. ஸோ அந்த ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணுங்கள். ஸோ ரிமூவ் பண்ணிவிட்டு மெல்ல ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ வரல. ஸோ சப்போஸ் நம்ம இன்னும் ஒரு இடத்துல ஸ்க்ரூவை விட்டுட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ வரல அப்படிங்கிறத பொறுத்ததில் நம்ம பார்க்கணும். ஸோ அந்த சைடு லாக் ஆகுது, அந்த சைடு பார்க்கணும். ஸோ அந்த சிடி டிரைவ் கலட்டின இடத்துல நம்ம ஸ்க்ரூஸை மிஸ் பண்ணிட்டோம். ஸோ அந்த இடத்துல ஒரு 3 ஸ்க்ரூ இருக்கும். அந்த சிடி டிரைவுக்கு அடியில் ஒரு 3 ஸ்க்ரூ இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்குவோம். ஸோ அதை ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஈஸியாக பேனலை கலட்டிடலாம். ஸோ வீடியோ என்னடா இவ்வளோ லாங்காக இருக்குது அப்படிங்கிறத யோசிக்காதீங்க. ஸோ நீங்கள் ஸ்க்ரூஸ் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு கலட்டி பார்த்துட்டீங்க அப்படின்னா கவர்மெண்ட் லேப் மட்டும் நீங்கள் சர்வீஸ் பண்ணிங்கன்னா, சர்வீஸ் கற்றுக்கிட்டீங்கன்னா போதும். இப்போதைக்கு இருக்க நிலைமைக்கு தமிழ்நாடு பொறுத்தளவு கவர்மெண்ட் லேப் சர்வீஸ் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னாவே நீங்கள் ஓரளவு நல்லா ஏர்ன் பண்ணலாம். அதுக்கப்புறம் அக்சசரிஸ் இருக்குது, அதை வச்சு ஏர்ன் பண்ணலாம், ஒரு பிரச்சனை இல்லை. ஸோ அக்சசரிஸும் நம்ம வீடியோ போடலாம். அக்சசரிஸ் வந்து புது அக்சசரிஸ் எவ்வளோ ரேட்டு வருது என்னங்கிறத பற்றி ஒரு தெளிவான வீடியோ போடலாம். ஸோ இப்போ ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த அந்த ஸ்ட்ரிப்லாம் இருக்கும். ஸோ அந்த ஸ்ட்ரிப்லாம் மெல்ல ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லா ஸ்ட்ரிப்பையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே தூக்கி ஓப்பன் பண்ணுங்கள். டக்குன்னு ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா ஸ்ட்ரிப்பு கட்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்புறம் அந்த ஸ்ட்ரிப்பை நீங்கள் வேறு ஸ்பேர் தான் எடுத்து போடணும். அந்த ஸ்பேர் வந்து சேம் லேப்டாப்பில் உள்ள ஸ்பேர் தான் செட் ஆகும். ஸோ அதை எடுத்து போடணும். ஸோ ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதுலேயும் ஸ்க்ரூ இருக்கும். கண்டிப்பாக அதில் இப்போ மதர் போர்டை வந்து அட்டாச் பண்ணுறதுக்கு ஸ்க்ரூ போட்டு தான் அட்டாச் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஸ்க்ரூவையும் மெல்ல ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஸோ எங்கெங்கே ஸ்க்ரூ இருக்கோ அதை பார்த்து கரெக்டாக ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து நான் வெறும் மதர் போர்டு மட்டும்தான் அதில் ரிமூவ் பண்ணி காட்டுறேன். ஸோ அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா அந்த கேபிள்ஸ் அதில் இருக்குது. ஸோ நான் மதர் போர்டு மட்டும் ரிமூவ் பண்ணி கற்றுக்கிட்டாவே போதும். ஸோ நம்மளுக்கு வந்து ஃபுல்ஃபில் ஆயிரும். ஸோ அதனால் வந்து நான் மதர் போர்டு மட்டும்தான் உங்களுக்கு ரிமூவ் பண்ணி காட்டுறேன். ஸோ மதர் போர்டு மட்டுமே நம்ம ரிமூவ் பண்ணிட்டாவே, மதர் போர்டு மட்டும் ரிமூவ் பண்ண கற்றுக்கிட்டாவே போதும். ஸோ மதர் போர்டிலேருந்து அதுக்கப்புறம் அந்த சின்ன ஸ்க்ரூஸ்லாம் நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணலாம். ஸோ மதர் போர்டுக்கு உள்ளே போகிறதுக்கே நம்ம நிறைய பேர் பயப்படுவோம். ஸோ ஏதாச்சும் ஆயிருமோ எதுவுமே பயப்படாதீங்க. ஸோ ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் பொறுமையாக ரிமூவ் பண்ணுங்கள். ஸோ அதில் இருக்க ஸ்ட்ரிப்ஸ் இது பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்பிளே ஸ்ட்ரிப்னு நினைக்கிறேன். டிஸ்பிளே ஸ்ட்ரிப் தான். ஸோ அதை வந்து டிஸ்பிளே ஸ்ட்ரிப்பை மெல்ல ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஸோ ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. ஸோ அது போக என்னென்ன ஸ்ட்ரிப் இருக்கோ எல்லா ஸ்ட்ரிப்பையும் ரிமூவ் பண்ணிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பென்ட்ரைவ் போர்ட்டு ஸோ பென்ட்ரைவ் போர்ட்டோட ஸ்க்ரூ அந்த ஸ்ட்ரிப் இருக்கும். ஸோ அதையும் ரிமூவ் பண்ணி வச்சுக்கோங்க, அது ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் மெல்லமாக கலட்டுங்க. ஸோ எங்கே ஸ்க்ரூ இருக்கோ இல்லாத அந்த இடத்துல ஒரு பவர் ஆன், அந்த நம்ம பவர் கேபிளோட ஒரு சின்ன ப்ளக் மாதிரி வரும் கேபிள். ஸோ அதையும் பொறுமையாக ரிமூவ் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப அழுத்தி ஒயரை பிடிச்சி எப்போதுமே இழுக்காதீங்க. ஸோ அதோட லாக் பொசிஷன் எண்ட் இருக்கும் பார்த்தீங்கன்னா அதை பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்துடும்.
ஸோ எப்போதுமே நம்ம ஒயரோடு வருது அப்படின்னா ஒயரை பிடிச்சி இழுக்கக்கூடாது. ஸோ அதை பிடிச்சி அந்த லாக்கோட எண்ட் பொசிஷனை பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா வந்துடும். ஸோ இதுதான் B490 ஓட மதர் போர்டு செட்டப்பு. ஸோ இதான் அந்த மதர் போர்டு. ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா அது ஒய்ஃபை ரிசீவர் அந்த இது தான் அது. ஸோ சப்போஸ் உங்களுக்கு ஒய்ஃபை எதுவும் போயிடுச்சு அப்படின்னா இதை ஃபஸ்ட்டு செக் பண்ணி பார்க்க வேண்டியது இதான். அதை தான் நீங்கள் மாற்றி பார்க்கணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பென்ட்ரைவ் போர்ட்டு ஆடியோ ஜாக்கு அந்த இது வர்றது போர்ட்டு. ஸோ இதுவே நீங்கள் தனியாக ரிமூவ் பண்ணலாம். ஸோ அது வந்து பவர் தான், நம்ம பவர் சப்ளை உள்ளது தான். ஸோ அது பக்கத்தில் ஒரு எல்இடி லைட் வரும். ஸோ நீங்கள் வந்து பவர் சப்ளையில் வந்து ஷார்ட் ஆணுச்சு, கண்டிப்பாக ஷார்ட்டேஜ் இருந்துச்சு அப்படின்னா அந்த லைட் எரியாது. உங்களுக்கு போர்டில் ஷார்ட்டேஜ் இருந்துச்சுன்னா எரியாது. ஸோ ரொம்ப சிம்பிள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் வந்து பயப்படாமல் கண்டிப்பாக என்னால் டிஸ்அசெம்பிள் பண்ண முடியும், டிஸ்மேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சு பொறுமையாக பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக எதுவும் கற்றுக்கலாம். ஸோ நான் போடுற வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.